வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் வணக்கங்க. மேட்டூர்னாலே எல்லோருக்கும் நினைவுக்கு வர்றது மேட்டூர் டேமும் அங்கே கிடைக்கிற சுவையான மீனும் தான். அதுலேயும் குயின் ஆஃப் ஃபிஷ்ன்னு சொல்கிற ரோகு வகை மீன் தான். அந்த டேஸ்டான மீன் வறுவல் செய்வது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இங்கே நான் 1.5 கிலோ அளவுள்ள ரோகு வகை மீன் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ், தேவையான தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட் ஆக்கி மீன் துண்டுல அப்ளை பண்ணி ஃப்ரிட்ஜில் 1 hour ஊற விடணும். ஒரு பேன்ல 200 ml சமையல் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். நல்ல சூடானதும் மசாலா தடவி ஊற விட்ட மீன் துண்டு போட்டு ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா செவந்தோடனே எடுத்துடணும். இப்ப நல்லா செவந்துருச்சு. எடுத்து பிளேட்ல மாத்திக்கணும். சுவையான மேட்டூர் மீன்